மக்கும் குப்பை மக்காத குப்பை எதுன்னு பிரிக்க தெரிஞ்சவங்களா நீங்க? அப்போ உங்களுக்கு வேர்ல்டு பயோடைவர்சிட்டி டேயோட இம்பார்ட்டன்ஸ் நிச்சயமா புரிஞ்சிருக்கும். தலைச்சு நிக்கிற மரம், எப்பவும் ஹாப்பியா இருக்கிற பறவை, வாயே இல்லைனாலும் இனிமையா பாட்டு பாடுற நீரோட, இது எல்லாமே நம்மளோட உயிரினு உறக்க சொல்றதுதான் வேர்ல்டு பயோடைவர்சிட்டி டே. சரி, நாம ஏன் வேர்ல்டு பயோடைவர்சிட்டி டேவை செலிப்ரேட் பண்றோம்? ஏன்னா பல்லுயிர் பத்தின அவேர்னஸ், எஜுகேஷனை மக்கள் கிட்ட ஏற்படுத்துறதுக்கும் நமக்கும் இயற்கைக்கு உள்ள ஆழமான உறவை எடுத்து சொல்றதுக்கும் தான் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் May 22 வேர்ல்ட் பயோடைவர்சிட்டி டேயா அனௌன்ஸ் பண்ணிருக்கு. இன்னைக்கு தான் அந்த பல்லுயிர் தினம். ஒவ்வொரு வருஷமும் இந்த தினத்தை சிறப்பா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க நமக்கு முன்னாடி இருக்கிற பெரிய பிரச்சனையே மரங்கள் வெட்டப்படுறதும் 75% உயிரினங்கள் அழிவோட விளிம்பு நிலையில இருக்கிறதும் தான். இந்த பிரச்சனைக்கு இமீடியட் சொல்யூஷனும் அட்டென்ஷனும் தேவைப்படுது. ஏன்னா உயிரினங்கள் இல்லைன்னா நம்ம இல்ல, சுவாசிக்க காத்து இருக்காது, சாப்பிடறதுக்கு உணவு கிடைக்காது, நோய் தீர்க்கறதுக்கு மெடிசன் இருக்காது. இப்படிப்பட்ட கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் வரக்கூடாதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கும் ஒரு மரத்தையாவது நட்டு வளர்க்கணும். சம்மர் டைம்ல பறவைகளுக்கு நீர் வைக்கிறத ஒரு ஹாபிட் ஆக்கிக்கணும். இதை எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அழகான அற்புதமான நேச்சரை, ப்ரொடெக்டிவான ஃபியூச்சரை நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு கொடுக்கலாம். வாங்க இயற்கையை கொஞ்சம் லவ் பண்ணலாமா?